34 माताजी। हाँ माताजी। हरे कृष्णा to everyone. So நம்ம பிரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம் மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகஞ்சலாகய சற்றுரும் மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நம ஓம் விஷ்ணுபதாய कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशतारिणी। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्णा चैतन्य प्रभो नित्यानंद श्रीद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा to everyone. So நம்ம எல்லாரும் வந்து 15வது சாப்டர் பார்க்க போறோம் இல்லைங்களா, மெடிடேஷன்ஸ் ஆன் த லார்ட்ஸ் டிரான்சென்டென்டல் ஃபார்ம்னு சொல்லிட்டு. இதுல வந்து 3 ஸ்லோகங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்றத நான் இந்த ஸ்லோகத்தை வாசிச்சுட்டு ஜஸ்ட் ஐ வில் கிவ் எ கீவேர்ட்ஸ் மாதிரி கொடுத்துட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நைகாத்மாதாம் மே ஸ்ப்ரயந்தி கேச்சின் மத்பாத சேவ பிரதா மத் மதி அஹ ஏ நயோ யதோ பகவதः பிரசஜ்ய சபாஜயந்தே மம பௌர்ஷுராஷானி. மொழிபெயர்ப்பு படிக்கிறேன். இங்கிலீஷ்ல படிங்க மாதாஜி. சாரி, தமிழ்ல படிங்க. எல்லாம் முதல்ல இருந்து படிக்கிறேன். நைகாத்மதாம் மே ஸ்பிருஹயந்தி ஹேசின் மத்பாத சேவா பிரதாமத் இஹாக ஏன யோன்யதோ பகவதா பிரசஜ்ய சபா ஜெயந்தே மம பௌருஷானி. பொருளுரை: பக்தி தொண்டுக்கான செயல்களில் ஒன்றி இருந்து என் பாத கமலங்களின் சேவையில் எப்போதும் ஈடுபட்டிருக்கும் புனித பக்தன் என்னுடன் ஐக்கியமாவதை ஒருபோதும் விரும்ப மாட்டான். என் அயராத பக்தன் எப்போதும் என் லீலைகள் மற்றும் செயற்பாடுகளை புகழ்ந்து கொண்டு இருப்பான். கருத்துரை: வேத இலக்கியங்களில் 5 வகையான முக்தி கூறப்பட்டுள்ளது. ஒன்று, ஒரு நிமிஷம் நான் இந்த இதுல வந்து என்ன சொல்ல வரான்றது ஒரு கீவேர்ட்ஸ் கொடுத்துறேன், அப்புறம் நம்ம படிக்கலாம் மாதாஜி. ஓகேங்களா? சோ இப்ப வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணீங்க. இங்க வந்து ஒரு சுத்த பக்தனை பத்தி சொல்றாரு, அப்புறம் ஒரு மாயாவதிய பத்தி சொல்றாரு. சுத்த பக்தன் வந்து எதை விரும்ப மாட்டான்னு, முக்திய விரும்ப மாட்டான். அதே வந்து மாயாவதிஸ்ல என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து முக்திய விரும்புவாங்க. அதுல வந்து இங்க வந்து 5 வகையான முக்திய பத்தி சொல்றாங்க. ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறது தான் இது நமக்கு. சோ முக்தின்ற பொருளுக்கு என்ன அர்த்தம்ன்றத நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் முக்தி அது இல்லைன்னா அதை வந்து லிபரேஷன் சொல்லிட்டு சொல்றோம், ஓகேங்களா? சோ லிபரேஷன் என்ன? ஃப்ரீடம். இந்த பௌதிக சம்பந்தத்துல இருந்து, மெட்டீரியல் கான்சியஸ்னஸ்ல இருந்து ஃப்ரீயா இருக்கிறதுன்னு ஒரு பொருள். இன்னொரு பொருள் என்னன்னா கடவுள் கிருஷ்ணர் கிட்ட சரணடைறது. இன்னொன்னு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாயைக்குள்ள இருந்து நம்ம வெளியே வர்றது, ஓகேங்களா? சோ அப்ப வந்து இப்படி எல்லாம் பண்றதுனால நம்ம என்ன ஆகுறோம்? இந்த பௌதிக உலகத்துல இருந்து பிரிஞ்சு இருக்கிறோம். ஃப்ரீ ஃப்ரம் ரிலேட்டிவிட்டிஸ் ஆஃப் த வேர்ல்டுன்னு சொல்றாங்க. இன்னொன்னு வந்து ஃப்ரீ ஃப்ரம் த ரிசல்ட்ஸ் ஆஃப் ஃப்ரூட்டிட்டிவ் ஆக்டிவிட்டிஸ், அதாவது பலன் நோக்கு செயல்கள்ல இருந்து வெளியே வரோன்ற பொருளும் இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா
டு ஸ்டாப் ரெபிட்டேஷன் ஆஃப் பர்த் அண்ட் டெத். ஸோ இதை வந்து இதுக்கு என்ன பொருள் பார்த்தீங்கன்னா, பிறப்பு இறப்பு காலச்சக்கரத்தை வந்து நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இம்பர்சனலிஸ்ட் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இம்பர்சனலிஸ்டும் கடவுள், அதாவது அருவவாதியும் சரி, அப்புறம் கிருஷ்ணரை தன் எதிரியா நினைக்கிறவங்க வந்து அவங்களுக்கு பிரகாரம் முக்தின்ற பொருளுக்கு என்ன அர்த்தம்னு கடவுளோட ஒன்றி கலக்கிறது, மர்ஜிங் வித் கிருஷ்ணா, மர்ஜிங் இன்டு சுப்ரீம் தான் வந்து அவங்க பிரகாரம் முக்தி. முக்தியோடைய டெஃபினிஷன் இங்க 2 விதமா சொல்றோம். அது புரிஞ்சுச்சுங்களா? தூய பக்தர்கள் வந்து சரண்டர் பண்றதுதான் முக்தின்னு சொல்றாங்க. அதே வந்து அருவவாதிகள் என்ன நினைக்கிறாங்க, அது வந்து கிருஷ்ணரோட கலக்கிறதா, ஒன்றோட கலக்கிறதா வந்து முக்தின்னு சொல்றாங்க. அதுல வந்து 5 விதங்கள் இருக்குது. அது பாத்தீங்கன்னா சாலோக்கிய முக்தி. சாலோக்கிய முக்தின்னா என்ன? லோக்கா, அத வந்து கீவேர்டா வச்சுக்கோங்க. ஒரு அவருடைய லோகத்துக்கு போறது, கடவுளுடைய லோகத்துக்கு போறது யாரெல்லாம் போவாங்கன்னு பாத்தீங்கன்னா தூய பக்தர்கள் போவாங்க. ஓகேங்களா? அவங்க விருப்பப்பட்டாலும் இல்லையோ வந்து கடவுள் வந்து தூய பக்தர்களை தன்னோட இருப்பிடத்துக்கு வந்து கூட்டிப்பாங்க, கோலோகல விருந்தாவனத்துக்கு. சோ அதுக்கு யாரெல்லாம் போறதுக்கு தகுதி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் வந்து கிருஷ்ண உணர்வை வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு, ஓகே நான் போயே ஆகணும், எனக்கு மறுப்பு ஜென்மம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, அவர் கொடுத்திருக்க மார்க்கத்தை, நாமஸ்மரணத்தை வந்து கான்சியஸா பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா போலாம். அவங்க சூத்ரா இருந்தாலும் பரவாயில்ல, அப்புறம் வந்து பெண்களா இருந்தாலும் பரவாயில்ல, புத்தி கம்மியா இருக்கிறவங்க இருந்தாலும் பரவாயில்ல, யார் இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பா யாரு சீரியஸா இருக்காங்களோ அவங்க வந்து கடவுளுடைய ஆஹ் லோகத்துக்கு போலான்னு சொல்றாங்க. அதுக்கு இன்னும் சிம்பிளா நமக்கு தெரிஞ்ச உதாரணத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல குபேரா மணிகிரீவான்னு சொல்லிட்டு 2 பேர் வந்து மேல இருந்தா கூட நாரத முடியோடைய சாபத்தால கீழே வந்தாங்க இல்லையா? பாத்தீங்கன்னா கடவுளுடைய அந்த தாமோதர அஷ்டகத்துல நம்ம பார்த்தோம், அவர் வந்து விமோசனம் கொடுத்தாரு, அவங்க வந்து அந்த லோகத்துக்கு போனாங்கன்றத நம்ம தெரியும். ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது புரியுதுங்களா மாதாஜி? புரியுது புரியுது மாதாஜி, புரியுது, சொல்லுங்க. Okay. சாரூபிய முக்தின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ரூபம், அந்த வேர்டு வச்சுக்கணும்னா நமக்கு ஈஸியா இருக்கும். கடவுளுடைய ரூபத்தையே வந்து கொடுக்குறாரு. ஓகேங்களா? கடவுள் வந்து யாருக்கும் எனிமையோ பாராபட்சமோ ஒன்னும் பாக்குறது இல்ல. கடவுள் தன்னுடைய சுய ரூபத்தையே கொடுக்குறாரு. சரி, அது மாதிரி அடைஞ்ச சுய ரூபத்தை கொடுக்குறாரு. நம்ம நிறைய பார்த்துக்கோம் இந்த பிபிடிஸ்ல எல்லாம். இப்போ 4 கை ரூபம், நாராயண ரூபம் கொடுத்துருப்பாங்க. பட் ஒன்னே ஒண்ணு மாத்திரம் மிஸ் ஆகும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீவத்ச அண்ட் கௌஸ்தப மணி மாத்திரம் கடவுள் கிட்ட மாத்திரம் தான் இருக்கும், மீதி யார் கையிலயும் இருக்காது. இந்த சாரூபிய முக்தியை யாரெல்லாம் அடைஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா நரகாசுரா, சல்வா, கம்சா இவங்கெல்லாம் வந்து அடைஞ்சாங்க. அப்புறம் நமக்கு தெரிஞ்ச அகாசுராவும் அடைஞ்சாரு. ஓகேங்களா? அப்புறமா அந்த இந்திரதியும்ன மகாராஜா அந்த கஜேந்திர மோட்சத்துல அகஸ்திய முனிவரால சாபம் விட்டு வந்தார் பாருங்க, அவர் கூட பாத்தீங்கன்னா இந்த வைகுந்த லோகத்துக்கு போறாரு, சாரூபிய முக்தி அடைஞ்சாரு. இதெல்லாம் உதாரணம். அப்புறம் சாமீபிய முக்தின்னு ஒண்ணு இருக்கு. அது என்னப்பான்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கடவுளோட அசோசியேட்டா இருக்கிறது. அசோசியேட் தமிழ்ல என்ன அவங்களோட இருக்கிறது, ஒட்டி இருக்கிறது. அதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம பகவத்கீதையில நம்ம அர்ஜுனன் வந்துதான் அசோசியேட். உதாரணத்துக்கு நமக்கு நல்லா தெரிஞ்ச உதாரணம், எப்பவுமே அவர் இருக்கிறார். அவர் பாத்தீங்கன்னா மறந்துடுறாரு, அர்ஜுனன் மறந்துடுறாரு எத்தனையோ வருஷங்கள் எத்தனையோ பிறவிகள் எடுத்ததை. பட் கிருஷ்ணர் வந்து மறக்கிறது இல்லை. ஓகே, சோ அது சாமீபிய முக்திக்கு உதாரணம். சாஷ்டின்ற பொருளுக்கு என்ன அர்த்தம்னு கடவுள் கிட்ட நமக்கு தெரியும். நம்ம 2வது அத்தியாயத்துல படிச்சிருப்போம், 6 செல்வ வளங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லா செல்வ வளங்களும் தன்னுடைய பக்தனுக்கு கொடுப்பாருங்களாம் கடவுள். அதுதான் சாஷ்டி முக்தி. அது யாரப்ப அடைஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பலி மகாராஜா வந்து அந்த முக்தி அடைஞ்சாரு. அவர் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து வாங்கிடுறாரு 100 அடி இந்த வாமன ரூபத்துல வந்து. பட் கடைசியில என்ன கொடுத்தாரு? சுத்தல லோகத்தையே கொடுத்துட்டு, அவருக்கு ஒரு ஸ்பெஷலா அந்த பிளானட்டை கொடுத்துட்டு அதுல வாயிற்காப்பனா பகவான் இருக்கிறார் இல்லைங்களா? சோ அப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம யாராவது வேலை செய்வோமா? இல்ல இல்லையா? அதுதான் பகவான். அப்புறம் இந்த 4 விஷயம் வந்து யாருக்கு நடக்கும்னா தூய பக்தர்கள் வந்து நடக்கும். சாயுஜ்ய முக்தி. சாயுஜ்ய முக்தி என்னன்னா, இந்த இம்பர்சனலிஸ்ட் சொல்றேன் இல்லைங்களா, மாயாவதி, அருவவாதிகள் சொல்றீங்களா, அவங்க வந்து ஒளி ரூபத்துலதான் வழிபடுவாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுளோட கலக்கணும்னு நினைப்பாங்க.
அங்க போய் கலந்துட்டு அமைதியா நிம்மதியா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. அவங்களுடைய மனோபாவம், அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளவுதான். பட் அதுல இருந்து கூட கீழே விழுறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குன்றத வேதங்கள் சொல்லுது. சோ அது எந்த ஒரு தூய பக்தனும் விரும்ப மாட்டான் அப்படின்றத சொல்றாங்க. அப்புறம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த இரண்யகசிப வதம் என்ன உனக்கு என்ன வேணும்னு கேளுன்னு கேக்குறார். அவர் வந்து இல்ல எனக்கு எதுவுமே தேவையில்லை, எங்க அப்பா கையில வந்து பாத்தீங்கன்னா எல்லா செல்வ வளங்களும் இருக்கு, எல்லா தேவர்களும் வந்து எங்க அப்பாவுக்கு வந்து பயந்து வீட்டு அடுப்படியாண்ட வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகே. சோ அந்த அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் சுத்த பக்தர். கடவுளே உனக்கு என்ன வேணும்ப்பா கேளுன்னு கேக்குறாரு, அவர் வந்து எதுவுமே வேண்டாம். சோ தூய பக்தனுடைய அறிகுறி என்னன்னா, they have no desire for any material or spiritual prosperity. அது எதுவுமே வேணாம்னு நினைக்கிறவன் தான் கடவுளுக்கு வந்து சாட்சாத் எப்பவுமே சேவகனா இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் தூய பக்தன். சோ நம்ம தூய பக்தனுக்கு டெபினிஷன் தெரிஞ்சுட்டோம். தூய பக்தனுக்கு 4 விதமான முக்தி கிடைக்கும், அருவவாதிக்கு 1 கிடைக்கும், அவன் மறுபடியும் கீழே விழுவான்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் இங்க வந்து டாப் மோஸ்ட் பக்தி யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ராதா மாதா. அவங்களுக்கு நிகரா யாருமே இருக்க முடியாது. ஓகேங்களா? சோ இதுதான் இந்த இடத்துல சொல்ல வராங்க. அப்புறம் அப்புறம் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் என்ன சொல்ல வராருன்னு, நம்ம நிறைய நாள் பாத்தீங்கன்னா சும்மா வந்து நம்ம வாய் வரட்டுக்கோசம் நிறைய பேசுவோம், பட் நிறைய விஷயங்கள் வந்து செய்ய மாட்டோம் இல்லைங்களா? அது மாதிரிதான் இந்த தேன் பாட்டில வாங்கிட்டு வந்து தேனை நக்காம அந்த பாட்டில் மேலேயே நக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அது வந்து நம்மள அது மாதிரி இருந்தா நம்ம வந்து கடவுளுடைய அருமை பெருமைகளையும் அவருடைய குணாதிசயங்களும் நம்மளால ஃபீல் பண்ண முடியாது, என்ஜாய் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் சொல்றாரு. ஓகே. சோ இத பத்தி நம்ம தான் பார்க்க போறோம். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இப்ப நீங்க கண்டினியூ பண்ணுங்க. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொருளுரை. பக்தி தொண்டுக்கான செயல்களில் ஒன்று இருந்து என் பாத கமலங்களின் சேவையில் எப்போதும் ஈடுபட்டிருக்கும் புனித பக்தன் என்னுடன் ஐக்கியமாவதை ஒருபோதும் விரும்ப மாட்டான். என் அயராத பக்தன் எப்போதும் என் லீலைகள் மற்றும் செயற்பாடுகளை புகழ்ந்து கொண்டு இருப்பான். கருத்துரை. வேத இலக்கியங்களில் 5 வகையான முக்தி கூறப்பட்டுள்ளது. 1. புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுளின் ஐக்கியமாவது, அதாவது தன் தனித்துவத்தை விடுத்து பரத்துடன் கலப்பது. இது ஏகாத்மதாம் எனப்படும். பக்தன் இத்தகைய முக்தியை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளான். மற்ற 4 முக்திகளாவன: கடவுள் இருக்கும் கிரகத்துக்கு வைகுண்டம் உயர்த்தப்படுதல், பரமபுருஷனோடு நேராக இணைந்திருத்தல், பகவானுக்குள்ள அதே செல்வ சிறப்புகளை பெறுதல் மற்றும் பகவானை போன்ற அங்க லட்சணங்களை பெறுதல். புனித பக்தன் இந்த 5 வகையான முக்திகளில் எதையும் விரும்புவதில்லை என்பதை கபில முனிவர் விளக்குகிறார். குறிப்பாக முழுமுதற் கடவுளுடன் ஐக்கியமாகும் முயற்சியை அவர் இகழ்கிறார். சைத்தன்ய மகாபிரபுவின் பெரும் பக்தனான ஸ்ரீ பிரபோதானந்த சரஸ்வதி கைவல்யம் நரகாயத்தே, மாயாவதிகள் விரும்பும் பரமனோடு ஐக்கியமாவதான மகிழ்ச்சி நாகம் என கருதப்படுகிறது என்று கூறுகிறார். அத்தகைய ஐக்கியம் நாகம் இல்ல, நரகம் என கருதப்படுகிறது. வெளிச்சம் நரகம் என கருதப்படுகிறது என்று நம்ம இந்த பாயிண்ட் எடுத்துக்கணும் மாதாஜி. இந்த 2 வேர்டு ஏகாத்மா, ஏகா மீன்ஸ் ஒண்ணு நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஏகாத்மதான். ஓகே. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பிரபோதானந்த சரஸ்வதி சொல்லியிருக்காரு கைவல்யம் நர காயத்தே. சோ சந்தோஷம் எப்படி வரும்னா கடவுளுக்கு சேவை பண்றதுனாலதான் வரும். அந்த டிரான்ஸ்லேஷன்லயும் பார்த்தோம் இல்லைங்களா? பாஸ்ட் டைம்ஸை பத்தி நாம ரூப குண லீலை அதை வச்சு நம்ம யோசிச்சுதான் வந்து அதுல வந்து சந்தோஷம் பேரானந்தம் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஓகே. நெக்ஸ்ட் மாதாஜி. பக்தர்களுக்கென்று கருதப்படும் பலர் கட்டுண்ட நிலையில் வியக்தியான கடவுளை வழிபடலாம் என்றும், ஆனால் இறுதியில் வியக்தித்துவம் இல்லை என்றும் எண்ணுகிறார்கள். பூரண சத்தியம் அருவமான
பூரண சத்தியத்திற்கு தற்காலிகமாக ஒரு உருவத்தை கற்பனை செய்து கொள்ளலாம் என்றும், முக்தி அடைந்தவுடன் அந்த வழிபாடு நிறுத்தப்படும் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். இது மாயாவாத தத்துவவாதிகள் முன்வைக்கும் கோட்பாடு. உண்மையில் அருவவாதிகள் ஐக்கியமாவது பரமபுருஷனின் இருப்பினுள் அல்ல, பிரம்மஜோதி என்று அழைக்கப்படும் அவரின் உடல் பிரகாசத்தில். அந்த பிரம்மஜோதி அவரின் உடலில் இருந்து வேறுபட்டதில்லவென்றாலும் அத்தகைய ஐக்கியம் பரமபுருஷனின் உடல் பிரகாசத்தில் கலப்பது புனித பக்தர்களுக்கு விருப்பமானது அல்ல. ஏனெனில் பகவானின் இருப்பினுள் கலப்பதை விட அதிகமான ஆனந்தத்தை அவர்கள் பெறுகிறார்கள். பகவானுக்கு சேவை செய்வதே மாபெரும் ஆனந்தம். பக்தர்கள் எப்போதும் அவருக்கு எவ்வாறெல்லாம் சேவை செய்யலாம் என்பதை பற்றியே எண்ணிக்கொண்டிருப்பார்கள். கடுமையான ஜட தடைகளின் மத்தியிலும் பரமபுருஷனுக்கு சேவை செய்வதற்கான வழிவகைகளை வகுப்பதில் அவர்கள் கவனமாய் இருக்கிறார்கள். பகவானின் லீலைகள் கற்பனை கதைகள் என மாயாவாதிகள் கருதுகிறார்கள். ஆனால் உண்மையில் அவை அவ்வாறல்ல. அவையெல்லாம் சரித்திரபூர்வமான உண்மை நிகழ்ச்சிகள். பௌருஷானி என் மகிமை வாய்ந்த செயல்கள் என்னும் சொற்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவை. பிரபுவின் செயல்களை புகழ்ந்து பேசுவது பக்தர்களுக்கு மிகவும் பிரியமானது. ஆனால் மாயாவாதிகளால் இச்செயல்களை எண்ணி பார்க்கவும் இயலாது. பூரண சத்தியம் அருவமானது என்பது அவர்கள் கருத்து. ஆனால் உருவமில்லாமல் செயல்கள் எப்படி இருக்க முடியும்? ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை, இன்னும் பல வேத இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ள செயல்கள் கற்பனை கதைகள் என மாயாவாதிகள் கருதுவதால் அவைகளை அவர்கள் மிகவும் விஷமத்தனமாக விமர்சிக்கிறார்கள். புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுளை பற்றி அவர்கள் சிறிதும் அறியார்கள். அவர்கள் அனாவசியமாக வேத இலக்கியங்களில் தங்கள் மூக்கை நுழைத்து அப்பாவி பொதுமக்களை திசை திருப்பும் வகையில் விளக்கமளிக்கிறார்கள். மாயாவாத தத்துவங்களின் நடவடிக்கைகள் பெரும் பொதுமக்களுக்கு மிகுந்த அபாயம் விளைவிக்கக்கூடியவை. எனவே சைத்தன்ய மகாபிரபு மாயாவாதிகளிடமிருந்து வேதங்களை பற்றி கேட்கக்கூடாது என்று தம் சிஷ்யர்களை எச்சரித்தார். அவர்கள் முறைகளை எல்லாம் கெடுத்து விடுவார்கள். அவர்களிடமிருந்து கேட்பவர்கள் உயர் பக்குவத்தை அளிக்கும் பக்தி மார்க்கத்திற்கு ஒருபோதும் வர இயலாது. நீண்ட காலத்திற்கு பிறகு ஒருவேளை அது சாத்தியமாகலாம். பக்தியின் செயற்பாடுகள் முக்தி நிலையை கடந்தவை என்று கபில முனி தெளிவாக கூறியிருக்கிறார். இது பஞ்சம் புருஷார்த்தம் எனப்படும். பொதுவாக மக்கள் தர்மம், அர்த்தம், காமம் ஆகிய காரியங்களில் ஈடுபட்டு இறுதியில் பரமனோடு ஐக்கியமாகும் முக்தி எண்ணத்துடன் இருக்கிறார்கள். ஆனால் பக்தி இந்த செயற்பாடுகளை கடந்தவை. எனவே தர்மத்தின் மதத்தின் பெயரால் செய்யப்படும் போலி பாசாங்குகளுக்கு பாகவதத்தில் சிறிதும் இடமில்லை என்று ஸ்ரீமத் பாகவதம் ஆரம்பத்திலேயே கூறுகிறது. பொருள் சேர்க்கவும் புலன் திருப்தி பெறுவதற்கும் இயற்றப்படும் மத சடங்குகளையும் புலன் திருப்தியில் ஏமாற்றம் ஏற்பட்ட பின் பரமனோடு ஐக்கியமாகும் ஆவலையும் பாகவதம் முற்றிலுமாக நிராகரித்துள்ளது. பாகவதம் முக்கியமாக எப்போதும் கிருஷ்ண உணர்வில் பிரபுவின் செயல்களை நினைத்து அந்த பரமான செயல்களை எப்போதும் புகழ்ந்திருக்கும் புனித பக்தர்களுக்கு ஆனது. பிருந்தாவனம், துவாரகா மற்றும் மதுராவில் பிரபு ஸ்ரீமத் பாகவதம் மற்றும் புராணங்களில் கூறப்பட்டுள்ள பரமான நிலைகளை புனித பக்தர்கள் போற்றுகிறார்கள். மாயாவாதிகள் அவற்றை கட்டுக்கதை என்று முற்றிலும் நிராகரிக்கிறார்கள். ஆனால் மகத்தானவை, வணக்கத்துக்கு உரியவை, பக்தர்களால் மட்டும் ரசிக்கக்கூடியவை. மாயாவாதிகளுக்கும் புனித பக்தனுக்கும் வேத இலக்கியத்தை காணும் பார்வைகளில் உள்ள வித்தியாசம் இதுவே. உண்மையில் இப்ப இந்த மாயாவதி பத்தி என்ன சொல்றாங்க ஒரு சமப் பண்ணிடலாம். மாயாவதி அவனுடைய கோல் பாத்தீங்கன்னா அந்த பிரம்மத்துல கலக்கணும், பிரம்ம ஜோதியில கலக்கணும்னு நினைக்கிறான். ஒன்ஸ் அதுல கலந்துட்டா அந்த பக்தி மார்க்கத்தை அவன் செய்யக்கூடிய முயற்சி எல்லாம் நிறுத்திடுறான்.
ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அவனுக்கு இந்த வேதங்கள்லாம் படிச்சா அவனுக்கு என்ன புரியுதோ அவனுக்கு ஏத்த மாதிரிதான் ஒரு பொருளை கொடுப்பான். இருக்கிற மாதிரி கொடுக்க மாட்டான். அதனாலதான் வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாரு, மாயாவதி கிட்ட இருந்து வேதங்களை கத்துக்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவனுக்கு கடவுள் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் யாருன்றதே அவனுக்கு தெரியாது. அப்புறம் இதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கதைகள் சொல்லிட்டு சொல்லுவா. இவ இன்டர்பிரட் பண்றத கேட்டான்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒரு நியோஃபைட், அதாவது முதல்நிலை ஸ்டேஜ்ல இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாம் வந்து இது டேஞ்சரஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ அப்புறம் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும் பக்தின்றதை நம்ம எப்படி ஆரம்பிக்கிறோம். நம்மளோட எல்லாரும் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா தர்ம அர்த்த காம மோட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரின்சிபலை வச்சுட்டு ஃபாலோ பண்ணுவோம் இல்லைங்களா? கடைசியா வந்து எல்லாத்தையும் செஞ்சு கடவுள்கிட்ட சரணடையணும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஆரம்ப காலத்துல நல்லா வாழ்க்கை வாழணுன்றதுக்கோசம் அயராம உழைப்போம், பொருளாதாரத்துல முன்னேறணும்னு நினைப்போம். அதனால பொருளாதாரத்துல முன்னேறும் போது நமக்கு என்ன ஆகுது, புலன் திருப்தி கிடைக்குது, சில நேரத்துல கிடைக்காது. அப்ப வந்து நம்ம என்ன ஆகுறோம், விரக்தி அடைகிறோம். விரக்தி அடைந்து அப்புறமா வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடைசியா கடவுள்கிட்ட வந்து சரணாகதி ஆறாங்க. ஓகே. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தர்கள் வந்து எப்பவுமே கிருஷ்ணருடைய சேவையில எங்கேஜ் ஆயிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ அப்ப வந்து நாம ரூப குண லீலை அந்த பாஸ்ட் டைம்ஸ் க்ளோரிஸ் பண்ணிட்டு இருந்தாவே அவன் வந்து ஆட்டோமேட்டிக்கா பியூரிஃபை ஆறா. இதெல்லாம் வந்து டிரான்ஸ்டென்டல் ஸ்டேஜ். ஓகேங்களா? பௌதிகமானது இல்ல, இது எல்லாமே ஆன்மீகமானதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கடவுள் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் வந்து கட்டுண்ட ஆத்மான்றதுனால அங்க எப்படி இருக்குதோ அவர் இருக்கிற இடத்துல இந்த வைகுந்தா, விருந்தாவனா, துவாரகா, மதுரா எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரிஜினலா வந்து அங்க இருக்கு அவருடைய லோகத்துல. வந்து லீலை பண்ணி இங்க வந்து நமக்கு காமிச்சிட்டு போயிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிக்கோங்க. மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க. நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உண்மையில் இந்த இதை படிச்சிடறேன் மாதாஜி, நீங்க அடுத்தது படி. உண்மையில் வேத இலக்கியம் கிருஷ்ண கதையாகும். கிருஷ்ண கதை சர்ச்சைக்குரிய விஷயம். மியூட் பண்ணிட்டு பேசுங்க மாதாஜி. ஒரே சத்தம் வருது மாதாஜி. அதுதான் மியூட் பண்ணி சொல்லிருக்கேன். எல்லாரையும் மியூட் பண்ணிருங்க மாதாஜி. வாசிக்கிறவங்க மட்டும் வாசிக்கிறேன். வாசிங்க மாதாஜி. உண்மையில் வேத இலக்கியம் கிருஷ்ண கதையாகும். கிருஷ்ண கதை சர்ச்சைக்குரிய விஷயம் அல்ல, அது பக்தர்களுக்காக ஏற்பட்டது. பக்தர் அல்லாதவர்கள் பகவத்கீதையையும் ஸ்ரீமத் பாகவதத்தையும் படிப்பது வீண் கால விரயமாகும். பண்டிதர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் தத்துவவாதிகள் என்று கருதப்படுபவர்கள் பகவத்கீதைக்கு தவறான வழியில் விளக்கம் தருகிறார்கள் என்பதை முன்பே கூறினோம். அவர்கள் இறுக்கமாக மூடப்பட்டுள்ள புட்டியில் உள்ள தேனை சுவைப்பதற்கு பதிலாக புட்டியின் வெளிப்பாகத்தை நக்குபவர்களாக ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரா கூறியிருக்கிறார். ஒருவன் தேனின் சுவையை உண்மையில் அறிய விரும்பினால் தேன் புட்டியின் மூடியை திறக்க வேண்டும். பக்தன் அதை திறப்பதற்கான சாவி. எனவே பின்வருமாறு கூறப்பட்டது: சாதம் பிரசங்கான் மம வீரிய சம்பிதோ பவந்தி கிருத் கர்ண ரசாயன கதாகா தத் ஜோஷனாத் ஆத்வவர்க்க வர்மனி ஸ்ரத்தா ரதிர் பக்திர் அனுக்ருக்மிஷ்யதி. புனித பக்தர்களுடன் புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுளின் லீலைகளையும் செயல்களையும் பற்றி உரையாடுவது காதுக்கும் இதயத்துக்கும் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் தருவதாகும். இத்தகைய அறிவை வளர்த்து கொள்வதன் மூலம் ஒருவன் முக்தி வழியில் முன்னேற்றம் அடைகிறான். பின்னர் அவன் விடுதலை பெற்று அவனின் ஸ்திரப்படுத்துகிறது. அதன் பின் உண்மையான பக்தியும் பக்தி தொண்டும் ஆரம்பமாகிறது. கடவுள் நித்தியமானவர். ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த பாட்டில திறந்தாதான் அங்க இருக்கிற தேனை வந்து நக்க முடியும். அது மாதிரி பக்தன் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது மட்டும் இல்லாம தூய பக்தர்களுடைய சாது சங்கம் வந்து ரொம்ப முக்கியம்.
இல்லைங்களா? சாது சங்கம் இருந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீக்னஸ் எங்க இருக்குன்னு தெரியாது. நம்ம வீக்னஸ கூட அவங்க கூட இருக்கிறதுனால அது ஓவர் கம் பண்ணி ஈஸியா வந்துடலாம். பக்தியில இருந்து நழுவாம இருக்கலாம்ன்றது சொல்றாங்க. அதே வந்து பக்தர்கள் அல்லாதவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம், பகவத்கீதை படிக்கிறது, கிளாஸ் அட்டென்ட் பண்றது, சாண்டிங் பண்றது, இதெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லா வேதங்களை வந்து தப்பா இன்டர்பிரட் பண்றாங்க. அது மாதிரி கிட்டவங்க வந்து நம்ம தூரம் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப வந்து இப்போ நம்ம பக்தர்களோட சாது சங்கம் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நித்தியமா பாத்தீங்கன்னா கடவுளை பத்தி நம்ம பேசுவோம். இதுக்கு நமக்கு தெரியும், நம்ம நாரதர் வந்து பாத்தீங்கன்னா சாபம் இருந்து வேலைக்காரி மகனா வந்தார் இல்லையா? அங்க இருந்த சாதுக்களுக்கு அவங்க அம்மா சேவை செஞ்சாங்க. அவரும் வந்து என்ன ஹெல்ப் வேணுமோ அதை பண்ணாரு. அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மிச்சம் வச்சிருந்த உச்சிஷ்டவ சாப்பிட்டாரு. சோ அதனால என்னாச்சு, அவரு அவங்க அம்மா இறந்த உடனே அவர் தனியா போயிட்டு இருக்காரு வடக்கு நோக்கி. அப்ப என்ன நடக்குது, சாட்சாத் பகவானே வந்து எந்த ஒரு சிரமமும் இல்லாம மனசுல வந்து அந்த முனிவர் ருஷிகள்லாம் சொன்னதை யோசிச்சு மெடிடேட் பண்ணனால சாட்சாத் முகக்கு நேருக்கு நேரா முகத்தை பார்த்தார் கடவுள் இல்லையா? கடவுளை நாரதர் பார்த்தாரு. சோ இதுதான் பலன். நான் ஏன் சாது சங்கம் வச்சுக்கணும்னா, நான் முன்னேறதுக்கோசம் தான் இந்த சாது சங்கம் வச்சுக்கணும். இதே மாதிரி பாத்தீங்கன்னா துருவ மகாராஜா கூட அவங்க வீட்டுல இருந்து கோவப்பட்டு போன பிறகு நடுவுல வழியிலவே யார மீட் பண்றாரு, இதே நாரத முனிய மீட் பண்றாரு. அதனால பாத்தீங்கன்னா அவர் சொன்ன வழியை பின்பற்றதுனால அவரும் வந்து பகவான் நாராயணனை பார்த்தாரு. அப்புறம் ஃபீல் பண்றாரு, அச்சச்சோ நான் வந்து ஒரு கல் துண்டை வந்து கண்ணாடி துண்டை கேட்டுட்டேன், தப்பு, எனக்கு எதுவும் வேண்டான்னு சொல்றாரு. இருந்தாலும் பகவான் வந்து எல்லாத்தையும் கொடுத்து ஆசீர்வாதம் பண்றாரு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். கடவுள் நித்தியமானவர், அவரின் போதனைகளும் அவரை பின்பற்றுபவர்களும் நித்தியமானவர்கள். பகவத்கீதையின் 4.1 கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு தாம் பகவத்கீதையை சூரிய தேவனுக்கு உரைத்ததாக கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு 5000 ஆண்டுகளுக்கு முன் உரைத்தார். இன்று அதை நாம் படிக்கும் போதும் அது முற்றிலும் புதிதாய் இருக்க காண்போம். பகவத்கீதையும் கிருஷ்ணரும் என்றும் பழமை அடைவதில்லை. கிருஷ்ணர் மிகவும் புராதனமானவரானாலும் எல்லோருக்கும் மூத்தவரானாலும் அவர் 20 வயது இளைஞனாகவே என்றும் தோன்றுகிறார். கிருஷ்ணரின் சொற்கள் பூரணமானவை. அவரின் ரூபமும் தன்மைகளும் செயல்களும் அவ்வாறே. அவை எப்போதும் புதுமை குன்றாதவையாக இருக்கின்றன. அவர் இல்லாவிட்டால் பக்தர்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் உற்சாகத்துடன் அவரின் புகழ் பாடுவது எப்படி? கிருஷ்ணரின் மகிமையே காரணம். இதுவே ஆன்மீகத்தின் தாத்பரியம். ஜட உலகில் ஒரு விஷயத்தை 3 அல்லது 4 முறை திரும்ப கூறும்போது அது அழுத்து விடுகிறது, வெறுத்து போகிறது. ஆனால் இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை ஒரு நாளில் 24 மணி நேரம் உச்சாடனம் செய்த பின்னரும் ஒருவன் புதுமை குன்றாதவனாய் உற்சாகத்துடன் காணப்படுகிறான். இது நாம் வானொலியில் கேட்கும் ஜட ஒலியை போன்றது அல்ல. இது ஆன்மீக உலகிலிருந்து வரும் ஆன்மீக ஒளி. ஜட உலகில் கூட ஓரிடத்தில் நாம் எழுப்பும் ஒலியை ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பாலும் கேட்கலாம். கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்து எழுப்பப்படும் ஆன்மீக ஒலியையும் நாம் இங்கு கேட்க முடியும். அதனால் அதற்கான சாதனத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். அந்த சாதனம் பகவத் பிரேமையாகும். கடவுளின் பால் அன்பை வளர்த்து கொண்டுள்ளவர்கள் அதை கேட்கலாம். அர்ஜுனன் வேதாந்தியோ சந்நியாசியோ ஆன்மீக அறிவியல் மிகவும் முன்னேறியவனோ அல்ல. என்றாலும் அவன் பக்தனாய் இருந்ததால் பகவத்கீதையை கேட்க முடிந்தது. பரமான ஒலியதிர்வை நாத்திக பண்டிதர்களும் அரசியல்வாதிகளும் கேட்டு புரிந்து கொள்ள முடியாது. அவர்களால் தேன்புட்டியை நக்க மட்டுமே முடியும். மூடர்களும் அயோக்கியர்களும் மதத்தின் பெயரால் வரைமுறையின்றி எதையும் உண்கிறார்கள், குடிக்கிறார்கள். சுவாமிகள் என்றும் யோகிகள் என்றும் கூறப்படும் பலர் தம் சீடர்களிடம் அவர்களின் நடத்தை எப்படி இருந்தாலும் அவர்கள் ஆன்மீகத்தில் முன்னேறலாம் என்று கூறுகிறார்கள். ஆனால் இது சாத்தியமல்ல. ஒருவன் பரிசுத்த பிராமணனாகி மனத்தையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி சாதுக்களுடன் புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுளை பற்றி உரையாட வேண்டும். இது மிகவும் கடினமாக தோன்றலாம். ஆனால் ஒருவன் கன நேரத்தில் சாதுவாக முடியாது. ஆர்வம் இருந்தால் ஒருவன் கிருஷ்ணரிடம் உடனடியாக சரணடையலாம். கிருஷ்ணரை அணுகுபவன், அன்பார்ந்த கிருஷ்ணா,
நான் உம்மை மறந்திருந்தேன். இப்போது உம்மிடம் முற்றிலுமாக சரணடைந்து உள்ளேன். நீர் விரும்பினால் என்னை கொல்லலாம் அல்லது எனக்கு பாதுகாப்பு அளிக்கலாம் என்று கூற வேண்டும். உன்னதமான பிரபு பிரகலாத மகாராஜாவிடம் அவருக்கு என்ன வேண்டுமென்று கேட்டபோது அவர் இவ்வாறு பதிலளித்தார். அன்பார்ந்த பிரபுவே, உமக்காக நான் துன்பங்களை அனுபவித்தேன் என்பதற்காக உம்மிடம் நான் வரம் கேட்க வேண்டும். ஏன் வரம் கேட்க வேண்டும்? நீர் மகோன்னத சக்தி வாய்ந்தவர். நான் பெறுவதையெல்லாம் உம்மிடமிருந்து பெறுகிறேன். நான் அரக்கர்களின் குடும்பத்தில் பிறந்து ஜட இன்பங்களை நாடினேன். தேவர்களும் கண்டு அஞ்சிய என் சக்தி வாய்ந்த தந்தை கன நேரத்தில் அழிக்கப்பட்டதை நான் கண்டேன். நான் ஏன் எதையும் வேண்டுமென்று கேட்க வேண்டும்? உமது சேவகனின் சேவையில் என்னை ஈடுபடுத்தும். இதுவே நான் வேண்டுவது. எனக்கு வேறெதுவும் வேண்டாம். இவ்வாறாக பக்தன் பரமபுருஷனிடம் ஜடமான எதையும் வேண்டுவதில்லை. பக்தன் பகவானின் புகழ் பாடுவதோடு திருப்தி அடைகிறான். இதுவே பக்தி யோக நெறி. பக்தர்களை திருப்திப்படுத்தும் அரக்கர்களை அழிக்கவும் கிருஷ்ணர் அவதரிக்கிறார். கிருஷ்ணர் பிறந்த போது அரக்கர்கள் இருந்தார்கள். கிருஷ்ணர் பிறந்தவுடன் என்னிடம் வந்து சொல்லுங்கள், உடனே நான் அவனை கொல்வேன் என்று கம்சன் தன் வீரர்களிடம் கூறினான். இவ்வாறு அவன் எப்போதும் கிருஷ்ணரை பற்றி எண்ணிக்கொண்டிருந்தான். ஆனால் எதிர்மறையாக இதுபோல் கிருஷ்ணரை கொல்வதொன்றையே நோக்கமாக கொண்ட பல மதவாதிகளை நாம் காண்கிறோம். ஏதோவதொரு வழியில் பகவத்கீதையிலிருந்து வெளியேற்ற அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அவர்கள் பகவத்கீதைக்கு விளக்கம் கூறுவார்கள். ஆனால் கிருஷ்ணரை பற்றிய ஒரு குறிப்பும் இருக்காது. கிருஷ்ணர் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் என்றும் அவரை வழிபட வேண்டுமென்றும் அவர்கள் ஒருபோதும் கூற மாட்டார்கள். அவர்கள் தம்மை பண்டிதர்கள் என்றே கூறிக்கொண்டாலும் உண்மையில் அவர்கள் அசுரர்கள் என்பது இதிலிருந்து தெரிய வருகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. இங்க வந்து என்ன சொல்றாரு, கடவுள் வந்து நித்தியமானவர்ன்றத சொல்றாரு. ஓகே, இந்த மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிச்சாங்க இல்லையா, சத்தத்தம் சொல்லிட்டு, அது கீழே இருந்து அந்த டிஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கலாம். ஓகே, God is eternal இல்லையா, அவர் வந்து நித்தியமானவர். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம அவர்கிட்ட இருந்து வந்த பங்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பாத்தீங்கன்னா பகவத்கீதை நமக்கு தெரியும், பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி வந்து விவஸ்வானுக்கு சொல்லி மனுக்கு சொல்லி வந்துச்சுன்றது தெரியும். அப்பயே கிருஷ்ணர் இருந்தாரு. பட் இன்னைக்கு கிருஷ்ணரை நம்ம எல்லா கோயிலுக்கும் பாக்குறோம். எந்த மாதிரி ரூபத்துல பாக்கணும் அப்படின்னா பாத்தீங்கன்னா அவருக்கு எவ்வளவு வயசா இருக்கணும். எந்த இடத்துலயுமே நம்ம வந்து வயசான கிருஷ்ணரை பாக்குறதே இல்லை. ஒண்ணு குட்டி கோபால குழந்தை கிருஷ்ணரா பாக்குறோம், இல்லைன்னா வாலிப வயசு கிருஷ்ணரை தான் பாக்குறோம் இல்லைங்களா. சோ அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவருடைய உடம்பு வந்து ஸ்பிரிச்சுவல், நம்மளது வந்து மெட்டீரியல் பாடி. சோ அவர் வந்து எவர் யங் இல்லைங்களா, அதை தெரிஞ்சுக்கணும். சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நான் இப்போ வந்து நம்ம ஏதோ ஒரு மூவிக்கு போறோம், இல்ல ஏதோ ஒரு விஷயம் நடந்துச்சு, நான் ஒரு விஷயம் அந்த ஜோக்க ஒரு முறை சொல்றேன், எல்லாரும் ஒரு முறை கைத்தட்டி சிரிப்பாங்க, ரெண்டாவது முறை வந்து சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிரிப்பாங்க, மூணாவது முறை சொன்ன அதே ஜோக் வந்து போர் ஆயிடுது இல்லையா. பட் அது அப்படி பாத்தீங்கன்னா கிருஷ்ண நாமம் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை முறை சொன்னாலும் நமக்கு திகட்டாம இருக்கு இல்லையா. நம்ம அந்த 16 மாலை வந்து நம்ம ஸ்ரத்தையா பண்ணிட்டே இருக்கோம். ஏன்னா அதுல வந்து கொஞ்சம் ருசி நிம்மதி கிடைக்குது நமக்கு இல்லையா. சோ அதுல வந்து சலிப்பே இருக்கிறது இல்ல. அது வந்து ஸ்பிரிச்சுவல் சவுண்ட்னு சொல்றாங்க. அந்த ஸ்பிரிச்சுவல் சவுண்ட் எங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா கடவுள் லோகத்துல இருந்து மொபைல்ல கனெக்ட் ஆயிருக்கும். இதுக்கு நெட் வேணும் இல்லையா, இதுக்கு ஒரு டிவைஸ் இருக்குது இல்லையா. மாதாஜி கொஞ்சம் பேர் லேப்டாப் வச்சுக்கலாம், டேப் வச்சுக்கலாம், மொபைல் வச்சுக்கலாம் இல்லைங்களா. பட் நமக்கு வந்து என்ன இந்த டிவைஸ் இருக்கிற மாதிரி இந்த பௌதிக வாழ்க்கைக்கு இந்த ஒரு டிவைஸ் கிளாஸ் அட்டன் பண்றதுக்கு, கடவுளுடைய பக்தியை உணர்றதுக்கு நமக்கு என்ன டிவைஸ் வேணும்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பகவத் பிரேமான்றது வேணும்னு சொல்றாங்க. ஓகேங்களா. சோ நம்ம வந்து கடவுளுடைய நமக்கு இந்த நவவித பக்தியில கூட நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, கேட்கறது சொல்றாங்க இல்லைங்களா. ஹியரிங் வந்து அதுக்கு வந்து பேசிக்கா நமக்கு ஃபெய்த் இருக்கணும். ஃபெய்த் இருந்தா அந்த ஹியரிங் மேல நம்ம நல்ல அட்டென்டிவா இருப்போம் இல்லைங்களா. அதுதான் இந்த இடத்துல சொல்றாங்க. சோ பக்தான்ற ஸ்டேஜுக்கு நம்ம போனோம். நம்ம கையில வந்து பகவத் பிரேமான்ற ஒரு கருவி இருக்கணும். நம்ம இந்த இடத்துல அர்ஜுனன் வந்து பெரிய இதெல்லாம் இல்ல, அவன் வந்து சன்னியாசி இல்ல, வேதாந்திஸ்ட் இல்ல. பட் கடவுள் வந்து அவருக்கு இந்த ஞானத்தை கொடுக்குறாரு. ஏன்னா அவர் கையில வந்து பொறாமை இல்ல,
அது தன்னுடைய நண்பன், அதனால வந்து இந்த பகவத்கீதையை வந்து அவருக்கு சொல்றார். ஓகே. சோ வேற யாருக்கு முடியும்னா ஒரு சுத்த பிராமணருக்கு வந்து இத வந்து புரிஞ்சுக்க கூட முடியும். அந்த பிராமணுடைய அவன் ஏன் அவனுக்கு புரிஞ்சுக்க முடியுதுன்னு பாத்தீங்கன்னா, அவன் வந்து தன்னுடைய மனசைய புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றான் இல்லைங்களா? அவன் கண்ட்ரோல் பண்றதுனால அவனுக்கு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து பாத்தீங்கன்னா சில நியமங்கள் இந்த பகவத்கீதா கிளாஸ் அட்டென்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்திருக்கும். இப்ப நம்ம புலன்கள் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிருக்கு இல்லையா? ஏகாதசின்னா இது தானியங்களை தவிர்ச்சிருக்கிறோம் இல்லையா? அட்லீஸ்ட் அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்திருக்கோம். டெய்லி ரெகுலரா வந்து 16 மாலைகள் பண்றோம். ஸோ நம்ம கூட வந்து நம்ம புலன்களை கண்ட்ரோல் பண்ணி மேல மேல போயிட்டு இருக்கிறோம். ஆமாவா இல்லையா? ஸோ இதுதான் நமக்கு வந்து நம்ம இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்றதுனால நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் இல்லையா? ஓகே. சோ இப்போ கிருஷ்ணர் கிட்ட பேசும்போது நம்ம எப்படி பேசணும்னா நம்மளுடைய பிரேயர்ஸ் எப்படி இருக்கணும்னு சொல்றாரு பாருங்க. நான் வந்து கட்டுண்ட ஆத்மா, நான் வந்து உன்னை மறந்துட்டேன். இப்போ வந்து நான் உங்க கையில சரணடைறேன். உங்களை வந்து என்ன கொல்லணும்னா கொல்லுங்க, என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, பாதுகாக்கணும்னா பாதுகா என்ன வச்சுக்கோங்கன்னு சொல்றாரு இல்லையா? நம்ம என்னைக்காவது இது மாதிரி பிரேயர் பண்ணிருக்கிறோமா? நம்ம இனிமேல் எல்லாரும் சேர்ந்து இது மாதிரி இந்த ஒரு பிரேயரை பண்ணலாம். அப்ப இந்த ஞாபக மறதிய அந்த மாயையை வந்து அவர் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும் இல்லையா? நம்ம என்னதான் நினைச்சாலும் அவர் கிருபை இருந்துச்சுன்னா அந்த மாயை வந்து விலகிடும். அப்ப நமக்கும் கடவுளுக்கும் வந்து ஒரு திரையே இருக்காது இல்லைங்களா? சோ அப்ப அந்த சஃபரிங்ஸ் எல்லாம் இருக்காது. நம்ம ஈஸியா இந்த பிறப்பு வாழ்க்கைய வந்து கடந்து போயிடலாம். அதேதான் பிரகலாத மகாராஜா சொல்றார். நீ என்னப்பா வரம் வாங்கிக்கோன்னு சொல்ற, நான் இருக்கிறது வாழ்றது எல்லாமே உன்னாலதான். இதுக்கு மேல எனக்கு என்ன வரம் வேணும்? எதுவும் வேண்டாம். நான் ஒரு அசுர குலத்துல பிறந்தா கூட நீ எனக்கோசம் இறங்கி வந்திருக்கிற, நன்றின்னு சொல்றார் இல்லையா? சோ அங்க வந்து அந்த ஹம்பிள்னஸ் சர்விட்யூடு வந்து நம்ம யோசிக்கணும். அவர் வந்து எதனாலும் கேட்டிருக்கலாம், எனக்கு ஒரு ராஜாங்கம் கொடு, எனக்கு உன்னோட பேலஸ் கொடுன்னு கேட்டிருக்கலாம். பட் எதையுமே கேட்கல. அவர் நன்றியோட இருந்திருக்காரு இல்லையா? அந்த நன்றி ஒவ்வொரு நாளும் நமக்கு இருக்கணும். நம்ம சுவாசிக்கிற காத்து தண்ணி வந்து அவர் தான் கொடுத்தாரு இல்லைங்களா? சோ அந்த பாவனை நமக்கு வந்தா நம்ம இன்னும் பக்தியில முன்னேறலாம். ஓகே. இதேதான் வந்து கம்சா மாதிரி நமக்குள்ளயும் கொஞ்சம் கம்ச புத்திகள் இருக்கு. அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்ம பக்தியில வந்து கிருஷ்ண பக்தியில வந்து நம்ம முன்னேறணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. படிக்கட்டா மாதாஜி? படிங்க மாதாஜி. பஷ்யந்தி தேமி ருச்சிராணி அம்பசந்தஹ பிரசன்ன ருணலோச்சனானி ரூபாணி திவ்யானி வரப்பிரதானி சாகம் வாதம் ஸ்ருகனீயாம் வதந்தி. பொருளுரை: என் அன்னையே, உதய சூரியனை போன்ற கண்களை உடையதும் புன்னகை பூத்த முகத்தை உடையதுமான என் ரூபத்தை என் பக்தர்கள் எப்போதும் காண்கிறார்கள். அவர்கள் என் கருணை மிக்க பல்வேறான பரம ரூபங்களை கண்டு ரசிக்க விரும்புகிறார்கள். அவர்கள் என்னிடம் பிரியமாகவும் உரையாடுகிறார்கள். கருத்துரை: மாயாவாதிகளும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாருன்றது ஒரு அவுட்லைன் கொடுத்துறேன். பஷ்யந்தி மே ருச்சிராணி அம்ப சாந்தகா. சாந்தகா வந்து ஸ்மைலிங் ஃபேஸ் இல்லைங்களா? நமக்கு எல்லாம் தெரியும், இந்த அயோத்தியில வந்து ராமர் வந்து அந்த ஸ்மைலிங் ஃபேஸ் அட்ராக்டிவா இருக்கு இல்லையா? ஏன் ஒரு கோயில்ல விக்கிரகம் வைக்கணும்? ஏன் அதை வந்து அழகா வைக்கணும், அலங்காரம் பண்ணணும், ஸ்மைலிங்கா வைக்கணும்னு நம்ம எல்லாம் இந்த பௌதிக வாழ்க்கையில எல்லாத்துலயும் மயங்கி இருக்கும். அது ஒரு அட்ராக்ஷன், ஈர்ப்பு இருக்கு இல்லையா? அட்லீஸ்ட் அந்த மூலியமா நீங்க எல்லாம் வந்து என்கிட்ட வாங்கன்னு சொல்லிட்டுதான் அந்த அர்ச்சக வழிபாடை வந்து பண்றாங்க. ஓகே. பிரசன்ன வக்திராருண லோச்சனானி ரூபாணி திவ்யானி வர பிரதாயினி சாக்கம் வச்சம் ஸ்பிருணன்யாம் வதந்தி. சோ இங்க என்ன சொல்றாரு, அவருடைய தெய்வீக குணங்களை காமிச்சு நம்மள வந்து அட்ராக்ட் பண்ணிக்கிறாரு. சோ இந்த இடத்துல வந்து நமக்கு என்ன இந்த ஸ்லோகத்துல இன்சிஸ்ட் பண்றாருன்னா, அர்ச்ச விக்கிரகத்தை வந்து பண்ணணும்னு சொல்றாரு. ஓகேங்களா? சில பேர் கேள்வி கேட்கலாம், என்னப்பா கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு, நீ ஏன் அந்த ஒரு விக்கிரகத்துல எடுத்துட்டு வந்து வச்சு வழிபடணும்னு சொல்லிட்டு? இல்ல, பண்ணணும். விக்கிரக வழிபாடு பண்ணணும். நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பக்தியில முன்னேறணும்னா 2 மார்க்கங்கள் சொல்றாங்க. ஒண்ணு விதி மார்க்கா, இன்னொன்னு ராக மார்க்கா. விதி மார்க்கான்னா என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சராத்திர விதிப்படி ஒரு விக்கிரகத்தை ஆகாவனம் பண்ணி நம்ம வழிபடணும்.
சரி, அந்த பஞ்சான்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் 5 இல்லையா? ஒரு சமயத்துல மது அண்ட் கைத்தவான்ற ஒரு அசுரர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, பிரம்மா கிட்ட இருக்கிற வேத ஞானத்தை எல்லாத்தையும் திருடிட்டு போயிடுறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் பேசுறது புரியுதுங்களா? ஃபாலோ பண்றீங்களா மாதாஜி? புரியுது மாதாஜி, புரியுது மாதாஜி. மாதாஜி புரியுது மாதாஜி. ஓகே, நன்றி. புரியுது. ஓகே மாதாஜி. அப்போ வந்து நாராயணன் யோசிச்சார், என்னடா பிரம்மா கையில இருந்து எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டாங்களே, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் எப்படிடா சொல்லி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ஷார்ட் கோர்ஸ் ஒண்ணு பண்றாரு. 5 நாளைக்கு சொல்லி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு, அதனால அந்த பஞ்சராத்திரிகான்னு சொல்லிட்டு வந்துச்சு. அதுல என்னன்னா, அதுல வந்து 5 ஸ்டெப்ஸ் இருக்கு, 5 நிலைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் நிலை பேர் வந்து பாத்தீங்கன்னா அபிகாமனா. அதாவது என்ன, நம்ம காலையில சீக்கிரம் எழணும், கடவுளுக்கு வந்து ஒபைசன்ஸ், அதாவது கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணணும், அதெல்லாம் இருக்கு இல்லையா? அதுதான் அபிகாமனான்னு சொல்றாங்க. 2வது வந்து உபதானம். உபதானம்னு ஒரு பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து சேகரிச்சு வச்சுக்கிறது. ஓகே. 3வது வந்து யோகா. அதாவது கடவுளுக்கு வந்து பிரேயர் பண்றது. என்ன பிரேயர் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரிசைட்டிங் த புத்த சித்தி பிரேயர்ஸ். ஸோ தன்னுடைய புத்தியை வந்து சுத்தப்படுத்திக்கிறதுக்கு ஒரு பிரேயர்ஸ் இருக்கு, அதை பண்ணிட்டு அப்புறம் அவங்களுடைய பிரேயர்ஸ், அவங்க இனிஷியேஷன் வாங்கி பிரேயர் வாங்கியிருப்பாங்க இல்லையா, மந்திரம், அதை வந்து உச்சாரம் பண்ணுவாங்களாம். நான் ஐ எம் யுவர் எட்டர்னல் சர்வெண்ட்னு சொல்லிட்டு. நமக்கு ஏற்கனவே தெரியும் யோகான்னா கனெக்டிங் இல்லையா, கனெக்டிங் பிட்வீன் ஏ சோல் அண்ட் பரமாத்மா. ஸோ இதனால அந்த லிங்கை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிப்பாங்களாம், கடவுளுக்கும் அவங்களுக்கும் இருக்க தொடர்பு. 4வது வந்து ஐஜயா, ஆக்சுவல் வர்ஷிப் ஆஃப் மாதாஜி 4வது என்ன? ஐஜா. ஐஜா, ஐஜேஒய்ஏ மாதாஜி, ஐஒய்ஜேஏ, ஆக்சுவல் வர்ஷிப் ஆஃப் லார்ட் வித் 16 உபசாராஸ். என்ன மாதாஜி அர்த்தம்? அது வந்து சான்ஸ்கிரிட் வேர்டா, ஏஒய்ஏ மாதாஜி? இங்கிலீஷ் வேர்டா, சான்ஸ்கிரிட் வேர்டா மாதாஜி? வர்ஷிப் ஆஃப் கிருஷ்ணா வித் 16 உபச்சாரம் பண்ணி வழிபடுறோம்னு சொல்றேன் இல்லைங்களா, அதுதான் அது. ஓகே. 5வது வந்து சுவாத்தியாயன, ஒருத்தங்க வந்து மெடிடேட் பண்றது, அதாவது ஸ்ரவணம் கீர்த்தனம் பண்றாங்க இல்லைங்களா. இந்த 5 நிலைகள் தான் பஞ்சராத்திர விதி அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்ப இது வந்து ஒரு மார்க்கம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ராக மார்க்கம், அதாவது பகவத் விதின்னு சொல்லிட்டு. ஓகே. இந்த பகவத் விதியில என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரவணம் கீர்த்தனம் இருக்கு. ஓகே. இந்த 2 விதி வந்து ஒருத்தனை வந்து பக்தி மார்க்கத்துல நிலையா நிக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுமா. ஓகே. எப்படி ஹெல்ப் பண்ணும்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் வேதங்கள் சொல்லியிருக்குது. பட் பிரபுபாதா வந்து மேலை நாட்டுக்கு போகும்போது என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அங்க போயிட்டு நம்ம பஞ்சராத்திரா விதி நீ பண்ணுப்பா, டைட்டி வர்ஷிப் பண்ணு, நீ கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணி என்ன நாள் ஃபுல்லா உன்னை வந்து கடவுள் நினைப்புல இருக்க முடியும், இது வந்து எல்லாருக்கும் உகந்ததுன்னு அப்படின்லாம் சொன்னா அவன் ஏத்துக்க மாட்டான் இல்லையா. அதனால அங்க போயிட்டு அவர் என்ன பண்ணாரு, சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி பகவத் விதியை ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணாரு. ஸ்ரவணத்தை சொல்லி கொடுத்தாரு, ஸ்ரவணம் கீர்த்தனம் சொல்லிட்டு அப்புறமா தான் வந்து டைட்டி இன்ஸ்டாலேஷன் பண்ணார், ரத்த யாத்திரை எல்லாம் பண்ணாருன்றதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. சோ இந்த 2மே ஒரு மனிதனுக்கும் வந்து தேவைங்களாம். இது இருந்தா நம்ம பக்தியில வந்து ஸ்ட்ராங்கா நிப்போம், நம்ம நல்லா முன்னேறுவோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. சோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரு டவுட். இந்த 2 மெத்தடையும் அட் ஏ டைம்லயே செய்யணுமா மாதாஜி? ஒரே டைம்லயே செய்யணுமா? இல்ல மாதாஜி, நீங்க காலையில எழுந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அந்த 5மே நல்லா யோசிச்சு பாருங்களேன். அந்த 5வது ஸ்டெப்ல பஞ்சராத்திரிக்கு 5வதுல வந்து என்ன வந்துருது, ஸ்ரவணம் கீர்த்தனம் வந்துருது. அப்ப நம்ம சாண்டிங் பண்ணிடுறோம் இல்ல மாதாஜி. காலையில எழுந்து நம்ம குளிச்சுட்டு கடவுள், நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு விக்கிரகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நித்தாயி இல்ல கௌரவ யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சின்னதா நமக்கு தெரிஞ்ச அபிஷேகம் பண்ணிட்டு அவங்களுக்கு பிரசாதம் வச்சுட்டு அப்புறம் வந்து என்ன பண்றோம், சாண்டிங். இப்ப எப்படி ஒரு ரயில்வே ட்ராக்ல ட்ரெயின் போனோம்னா 2 தளம் இருக்கணும் இல்ல மாதாஜி, அந்த தண்டவாளம் 2 லைன் இருக்கு இல்லையா, அது மாதிரிதான் இதுன்னு சொல்றாங்க. பேரலா இருந்தா வந்து நம்ம எங்கேயும் தடைய புரண்ட மாட்டோம். ஏன்னா அங்க இங்க கொஞ்சம் நெளிஞ்சிச்சுன்னா ஒரு ஸ்டேஜ்ல இது பேலன்ஸ் ஆகும்ன்றத சொல்றாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப படிக்கலாமா மாதாஜி? கொஞ்சம் போட்டுருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது நீங்க கொஞ்சம் கருத்துரை. இந்த 5 முறைகள் என்னென்னங்கறத கொஞ்சம் 2 முறைகளையும் போட்டுங்க. நான் அது போடுறேன் மாதாஜி. கருத்துரை. மாயாவாதிகளும் நாத்திகர்களும் ஆலயங்களில் உள்ள கடவுளின் மூர்த்திகளை
விக்கிரகங்களை காண்கிறார்கள். ஆனால் பக்தர்கள் வணங்குவது விக்கிரகங்கள் அல்ல. அவர்கள் பரமபுருஷரின் அர்த்தா அவதாரங்களில் பரமபுருஷனை நேருக்கு நேர் வழிபடுகிறார்கள். அர்த்தா என்பது நம் தற்போதைய நிலையில் கடவுளை நாம் அவரின் ஆன்மீக வடிவில் காண இயலாது. ஏனெனில் நமது ஜட கண்களும் புலன்களும் ஆன்மீக வடிவத்தை கருத்தில் கொள்ள இயலாதவை. தனிப்பட்ட ஆத்மாவின் ஆன்மீக உருவை கூட நாம் காண இயலாதவர்கள். ஒரு மனிதன் இறக்கும் போது ஆன்மீக உருவம் எவ்வாறு உடலை விட்டு வெளியேறுகிறது என்பதையும் நாம் காண இயலாது. இது நம் ஜட புலன்களின் குறைபாடு. நம் ஜட புலன்கள் காணத்தக்க வகையில் புருஷோத்தமனாகி முழுமுதற் கடவுள் ஒரு உகந்த வடிவத்தை ஏற்கிறார். இது அர்த்தா விக்கிரகம் எனப்படும். அர்த்தா அவதாரம் என்றும் அழைக்கப்படும். இந்த அர்த்தா விக்கிரகம் அவரிலிருந்து வேறுபட்டதல்ல. முழுமுதற் கடவுள் பல்வேறான அவதாரங்களை ஏற்பது போல் களிமண், மரம், உலோகம், ஆபரணங்கள் போன்ற ஜட பொருட்களால் செய்யப்பட்ட வடிவங்களையும் ஏற்கிறார். பகவானின் வடிவங்களை உருவாக்குவதற்கான குறிப்புகள் சாஸ்திரங்களில் காணப்படுகின்றன. இந்த வடிவங்கள் ஜடவியலால் ஆனவை அல்ல. கடவுள் எங்கும் நிறைந்தவரானால் அவர் ஜட பொருட்களிலும் இருக்கிறார். இதில் சந்தேகம் இல்லை. ஆனால் நாத்திகர்கள் வேறு விதமாக எண்ணுகிறார்கள். எல்லாம் கடவுள் என்று அவர்கள் போதிக்கிறார்கள் என்றாலும் ஆலயத்தில் அவர்கள் பிரபுவின் ரூபத்தை காணும் போது அவரை கடவுளாக ஏற்க மறுக்கிறார்கள். அவர்களின் கோட்பாட்டின்படி எல்லாம் கடவுள் என்றால் மூர்த்தியில் ஏன் கடவுள் இல்லை என்கிறார்கள். உண்மையில் அவர்களுக்கு கடவுளை பற்றிய கருத்து ஏதுமில்லை. ஆனால் பக்தர்களின் பார்வை வேறானது. அவர்களின் பார்வையில் இறையன்பு நிறைந்திருக்கிறது. அவர்கள் பகவானை அவரின் பல்வேறான ரூபங்களில் காணும் போது அன்பில் திளைக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் நாத்திகர்கள் காண்பது போலான வித்தியாசத்தை பிரபுவுக்கும் ஆலயத்தில் உள்ள அவரின் ரூபத்திற்கும் இடையே காண்பதில்லை. ஆலய மூர்த்தியின் புன்னகை பரமானதாகவும் ஆன்மீகமானதாகவும் பிரபுவுக்கு செய்யப்பட்டிருக்கும் அலங்காரங்களை அவர்கள் மிகவும் ரசிக்கிறார்கள். ஆலயத்தில் உள்ள மூர்த்தியை எவ்வாறு அலங்கரிப்பது, ஆலயத்தை எவ்வாறு சுத்தப்படுத்துவது, மூர்த்தியை எவ்வாறு வழிபடுவது என்பதை பக்தர்களுக்கு கற்பிப்பது அவர்களின் ஆன்மீக குருவின் கடமை. விஷ்ணு ஆலயங்களில் பின்பற்றப்படும் பல செயல்முறைகள் உள்ளன. பக்தர்கள் அங்கு சென்று மூர்த்தியை தரிசித்து அவரின் ரூபத்தை ஆன்மீகமாக ரசித்து மகிழ்கிறார்கள். ஏனெனில் விஷ்ணுவின் ஆலயங்களில் உள்ள மூர்த்தியிடம் மனம் திறந்து பேசுகிறார்கள். மூர்த்தியும் பல சமயங்களில் அவர்களுக்கு பதில் அளிக்கிறார். ஆனால் பரமபுருஷனோடு உரையாடுவதற்கு பரமபுருஷனோடு உரையாடுவதற்கு பக்தன் மிகவும் முன்னேற்றமடைந்த நிலையில் உள்ளவனாய் இருக்க வேண்டும். சில சமயங்களில் பகவான் சொப்பனங்களில் பக்தனுக்கு பதிலளிக்கிறார். மூர்த்திக்கும் பக்தனுக்கும் இடையே நிகழும் இந்த பரிமாற்றங்கள் நாத்திகர்களுக்கு புரியாது. ஆனால் பக்தர்கள் அவற்றை மிகவும் ரசித்து மகிழ்கிறார்கள். கிருஷ்ணரை காணும் ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, இந்த அர்ச்சா விக்கிரகம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஒரு ஒன் ஆஃப் வே ஆஃப் த அட்ராக்ஷன். நம்ம அப்படியே உட்காந்து மெடிடேட் பண்ணுங்கன்னா கொஞ்ச நேரத்துல நம்ம தூங்கிடுவோம், மனசு வந்து சஞ்சலமாயி எங்கேயோ திரும்பும். இதெல்லாம் டைவர்ட் பண்ணாம இருக்கணும்ன்றதுக்கோசம் அர்ச்சா விக்கிரக வழிபாட எடுத்துட்டு வராங்க. நமக்கு தெரியும் அல்டிமேட்டா வந்து கடவுள் வந்து சாமசுந்தர ரூபத்துல இருக்காருன்றது தெரியும் இல்லைங்களா. சோ அந்த அர்ச்சா விக்கிரகம் வந்து பாத்தீங்கன்னா அது களிமண்ணாக இருக்கலாம், ஒரு மர துண்டா இருக்கலாம், உலோகங்களால இருக்கலாம், எதனாவா இருக்கலாம். ஓகே. அப்புறம் வந்து பக்தனுக்கும் கடவுளுக்கு மாத்திரம் அந்த லீலைகள் புரியும். அர்ஜுனன் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பகவத்கீதையில பௌதீக கண்ணால பார்க்க முடியல, அதனால கடவுள் என்ன கொடுத்தாரு, டிவைன் ஐஸ கொடுத்தாரு இல்லையா. டிவைன் ஐஸ கொடுத்து அவருடைய விராட் ரூபத்தை காமிக்க வச்சார். ஓகே. சோ அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஆன்மீக குரு மூலியமா நம்ம என்ன கத்துக்கணும்னு, அந்த விக்கிரகத்தை எப்படி அலங்காரம் பண்ணணும், கோயில எப்படி சுத்தம் படுத்தணும், அப்புறம் நம்ம கடவுளை எப்படி வழிபடணும்னு சொல்லிட்டு ஆன்மீக குரு மூலமா இதை கத்துக்கணும். அப்புறம் அவர் நமக்கு வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுப்பாரு. ஓகே. நம்மளே பார்த்திருக்கோம், ஒரு கோயில வந்து ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க இல்லைங்களா. ஸோ அதுல வந்து ஃபுல்லா என்ஜாய் பண்ணி அவன் வந்து கடவுளை வந்து உணருவான். அதை வந்து உணர்றது வந்து கடவுள் வந்து ரெசிப்ரோகேட் பண்ணுவார். எப்படி அவனுக்கு வந்து கனவுல வந்து சொல்றது நமக்கு தெரியும். மாதவேந்திர பூரிக்கு வந்து கனவுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பால் கொடுத்தாரு இல்லையா, பசியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அன்னைக்கு வந்து என்ன பண்ணாரு, கடவுள் வந்து கனவுல வந்து நீ வாப்பா, நான் இங்க இருக்கிறேன், எனக்கு எடுத்துட்டு கோயில் கட்டுன்னு அப்படின்னு சொன்னாரு. இன்னொரு முறை இந்த ஊர்ல வந்து பாயாசம் நல்லா இருக்கும், அங்க போய் கத்துட்டு வந்து எனக்கும் பண்ணி கொடு அப்படின்லாம் சொன்னாரு இல்லையா. சோ இது பக்தனுக்கு மாத்திரம் தெரியும். அதே பக்தன் இல்லாதவனுக்கு வந்து நாத்திகவாதிக்கு இதெல்லாம் வந்து புரியாது.
ஓகேங்களா? அதனால அவனுக்கு வந்து அந்த பக்தி மார்க்கத்தை வந்து அவன் என்ஜாய் பண்ண மாட்டான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஹரே மாதாஜி கிருஷ்ணா ப்ரொசீட் பண்ணுங்க. மாதாஜி. கிருஷ்ணரை ப்ரொசீட் பண்ணுங்க. காணும் தகுதி பெற்ற கண்களை உடையவர்கள் அவரை காண்பார்கள் என்பது தெளிவு. சைத்தன்ய மகாபிரபு ஜெகநாதர் ஆலயத்தினுள் மூர்த்தியை கண்டவுடன் இதே என் பிரபு, இதோ என் பிரபு என்று கூறி மூர்த்தடைந்தார். பார்ப்பதற்கு ஒருவன் சந்த பக்தன் ஆக வேண்டும். ஒருவன் பண்பு பெற்று சந்த ஆகிறான். கிருஷ்ணரின் பால் நாம் அன்பை வளர்த்துக் கொள்ளும் போது உடனடியாக கிருஷ்ணரை கண்டு இதோ என் பிரபு என்று கூறி மூர்த்தி அடைவோம். ஆனால் நம்பிக்கை இல்லாதவர்கள், கிருஷ்ணர் இல்லை என்று மறுப்பவர்கள் இது ஒரு விக்கிரகம், ஒரு கல் என்றுதான் சொல்வார்கள். நாம் கிருஷ்ணரை பார்த்து அவருடன் பேசுவதற்கு ஆர்வமாக இருக்க வேண்டும். அவருடன் பேசுவதற்கு நமக்கு ஆர்வம் இருக்கிறதா என்பதை அறிய அவர் காத்துக் கொண்டிருக்கிறார். பகவத்கீதையில் 10.10 ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், தேஷாம் ததத யுக்தானாம் வததாமீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்திதே. எப்போதும் என்னிடம் பக்தி செய்து என்னை அன்புடன் வழிபடுபவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கான அறிவை நானே வழங்குகிறேன். முக்கியஸ்தர் ஒருவருடன் பேச நாம் விரும்பினால் அதற்கான தகுதியை நாம் பெற்றிருக்க வேண்டும். ராஷ்டிரபதியிடம் அல்லது பாராளுமன்ற உறுப்பினருடன் நாம் விரும்பியவுடன் பேசிவிட முடியாது. அதற்கான விதிமுறைகளை அனுசரிக்க வேண்டும். கிருஷ்ணர் நம்முடன் பேச தயாராக இருக்கிறார். இதற்கான நாம் காணும் பொருட்டு அவர் அர்த்தாமூர்த்தியில் வந்து இறங்கி உள்ளார். அவருடன் பேசுவதற்கான தகுதியை நாம் பெற வேண்டும். பக்தர் அல்லாதவர்கள், மாயாவாதிகள், கிருஷ்ணரை மறுப்பதில் குறியாய் இருப்பவர்கள், கடவுளுக்கு கண், கால், கை, காது இவையெல்லாம் இல்லை என்று கூறுகிறார்கள். இது கடவுள் குருடர், செவிடர், அவரால் எதுவும் செய்ய முடியாது என்று கூறுவதாகும். இது தெய்வ நிந்தனை. இத்தகைய அபத்தமான கூற்றுக்களை கேட்க கடவுள் விரும்ப மாட்டார். எனவே இந்த பதத்தில் சாகம் வாதம் ருகானியாம் வதந்தி என்று கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் குருடர், அவருக்கு கண்கள் இல்லை, கைகள் இல்லை, எதுவும் இல்லை என்று கூறுவது கிருஷ்ணர் இல்லை என்று மறைமுகமாக கூறுவதாகும். நிச்சயமாக இது கிருஷ்ணரை பற்றி பேச விரும்பினால் நாம் வேத இலக்கியங்களை கற்க வேண்டும். அப்போது நாம் கிருஷ்ணரை வழிபடுவது எப்படி என்பதை தெரிந்து கொள்ளலாம். பிரம்ம சமீதியில் 5.29 இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீகிருஷ்ணர் குழல் இசைக்கிறார். அவரின் கண்கள் தாமரை மலரின் இதழ்களைப் போல் அழகாய் இருக்கின்றன. அவர் தலைமுறையில் மயிலரகை அணிந்திருக்கிறார். அவரின் ரூபம் மிகவும் அழகாக இருக்கிறது. கடவுளை ஏதாவது ஒரு உருவில் கற்பனை செய்து கொள்ளுங்கள் என்று மாயாவாதிகள் கூறுகின்றனர். ஆனால் கடவுளின் ரூபத்தை கற்பனை செய்ய இயலாது. கடவுளின் ரூபம் கற்பனையானதல்ல, உண்மையானது. இந்த உண்மையான தகவலை நாம் வேதங்களிலிருந்து பெறுகிறோம். கிருஷ்ணர் இந்த பூமியில் இருந்த போது தம் ரூபத்தையும் செயல்களையும் வெளிப்படுத்தினார். இவையெல்லாம் தெய்வீகமானவை, ஜடமானவை அல்ல. கிருஷ்ணரின் உடல் சச்சிதானந்த விக்கிரகமாகும். அது ஜடமான ஏதேனுடனும் சம்பந்தப்பட்டதல்ல. அவர் தம்மை காண எப்போதும் ஆவலாக இருக்கும் பக்தர்களிடம் அருள் கூர்ந்து அவர்களுக்காக அவதரிக்கிறார். பக்தர்களுக்கு ஆனந்தம் தருவது அவரின் முதல் அலுவல். அசுரர்களை அழிப்பது அவரின் இரண்டாவது அலுவல். கடவுள் உணர்வு பிரசாதம் செய்த இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தது போல் பக்தர்களுக்கு தொல்லை தருவது அசுரர்களின் இயல்பு. அதுபோலவே கிருஷ்ணரை பற்றி பேசியதற்காக இரண்யகசிபு தன் 5 வயது மகனான பிரகலாதனை கொல்ல முயன்றான். பூதனா, அகாசுரன், பகாசுரன், கம்சன் போன்ற பல பெரிய அசுரர்கள் கிருஷ்ணரையே கொல்ல முயன்றார்கள் என்றாலும் கிருஷ்ணர் தம் சர்வ வல்லமையால் அழிக்கிறார். உண்மையில் ஜட உலகில் உள்ள ஒவ்வொருவரும் ஒரு வகையில் அசுரரே. பிரச்சாரம் செய்பவர்கள் அசுரர்களிடம் பொறுமையாக இருந்து அவர்களை பக்தர்களாக மாற்றும் வகையில் அவர்களிடம் உரையாட வேண்டும். கிருஷ்ணரை பற்றி இனிமையாக பேச வேண்டும். அது நல்ல பலனை தரும். கிருஷ்ணரின் மற்றொரு பெயர் உத்தம ஸ்லோகர் என்பது. அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட மிக சிறந்த சொற்களால் வழிபடப்படுபவர் என்பது இதன் பொருள். அவரை வழிபடுவதற்கு நான் விரும்பும் எந்த சொல்லையும் பயன்படுத்தலாம் என்பதற்கு இல்லை. வேத இலக்கியங்களிலும் பைபிள்களிலும் குரானிலும் பல பிரார்த்தனைகள் உள்ளன. கிறிஸ்தவர்களும் முகமதியர்களும் மூர்த்தியை வழிபடுவதில்லை என்றாலும் பகவானுக்கு பிரார்த்தனை செலுத்துகிறார்கள். அதுவும் பக்தியே. அர்ச்சனம் வந்தனம். பிரபுவை வழிபடுவதற்கான 9 வழிமுறைகள் உள்ளன. இவற்றில் ஏதாவது ஒன்றை அல்லது எல்லாவற்றையும் நாம் அனுசரிக்கலாம். நாம் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சொற்களை உபயோகித்து கிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும். அவருக்கு பிரியம் இல்லாதவற்றை பேசக்கூடாது. கடவுளுக்கு வடிவம் இல்லை, கண் இல்லை, தலை இல்லை என்றெல்லாம் பேசக்கூடாது. உண்மையில் கிருஷ்ணருக்கு கை இல்லை, ஆனால் நாம் அர்ப்பணிப்பதை அவர் ஏற்றுக்கொள்கிறார் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. அவருக்கு ஜட ரீதியிலான கைகள் இல்லை என்பது இதன் பொருள். உண்மையாகவே அவருக்கு கைகள் இல்லை என்றால் கோடிக்கணக்கான மைல்களுக்கு அவர் எவ்வாறு பெற்றுக்கொள்ள முடியும்? கோலோக விருந்தாவனம் கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் உள்ளது. ஆனாலும் நாம் அழைப்பதை கிருஷ்ணரால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. கடவுளுக்கு கைகள் இல்லை என்று கூறப்படும் போது
அவருக்கு ஜட ரீதியிலான கைகள் இல்லை என்று பொருள். அவரின் கைகள் சச்சிதானந்த லீலைகள் ஆகியவற்றை நாம் இவ்வகையில் புரிந்து கொண்டால் நாம் வீடு திரும்பும் கடவுளிடம் மீண்டும் சென்றடையும் தகுதியே பெற்றவர்கள் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துல என்ன சொல்றாருன்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம், சைத்தன்ய மகாபிரபு அந்த ஜெகநாத் பூரியில போனா மயக்கம் போட்டு விழுந்துடுறாருன்றத பார்த்தோம். அங்க வந்து அந்த பாவனை என்ன மாதிரி இருக்குன்னு பாத்தீங்கன்னா விப்ரலம்பா பாவனை, அதாவது கடல் கிட்ட இருந்து அவர் பிரிஞ்சிருக்குன்ற பாவத்தை வந்து அவரால் தாங்க முடியல, அதனால வந்து அவர் மயங்கி விழுறாரு. நமக்கு தெரியும் சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் ராதாராணி ரூபத்துல வந்தாங்கன்னு சொல்லிட்டு இல்லையா, அதனாலதான் அந்த ஏக்கத்தினால அவங்க வந்து அன்கான்சியஸா ஆயிடுறாரு. ஓகே, நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாமம் பண்ணும்போது நம்ம கண்ணுல வந்து கண்ணீர் வரணும், அது வர்றது இல்ல. மயிர் கூச்சி இறக்கணும், அதுவும் ஆகுறது இல்ல. நான் தழுக்கணும், வாய் வளரணும், எதுவுமே நடக்கிறது இல்ல இல்லையா. சோ அந்த பாவனைக்கு நமக்கு வரணும். ஓகே, சோ இந்த இடத்துல என்ன சொல்றாரு, அதுக்கு அடுத்த பேராகிராஃப்ல தேசாம் தேசாம் சத்தத்தை யுக்தானாம் என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து நமக்கு வந்து நான் அவர் வந்து என்ன படிச்சிருக்கேன், எவ்வளவு காசு இருக்கு, எவ்வளவு பணம் இருக்கு, உன் கையில என்னென்ன திறமை இருக்கு, அதெல்லாம் பாக்குறதே இல்லை அவரு இல்லையா. நீ பக்திய செலுத்து, மெயினா என்ன இருக்கணும், நம்பிக்கை வேணும், அப்புறம் ஈகர்னஸ் வேணும் இல்லையா. ஃபெய்த் ஈகர்னஸ் இருந்தா கடவுள் ஆட்டோமேட்டிக்கா என்னை எப்படி வழிபடணும்ன்றதை அவரே நமக்கு காமிச்சு கொடுக்குறாரு. ஓகேவா, அவரை எப்படி புரிஞ்சுக்கணும்ன்றதையும் காமிச்சு கொடுக்குறாரு. நம்ம வந்து ரெடியா இருக்கணுமான்றதான் ஒரு கேள்வி இல்லையா. சோ அந்த விதிமுறைகள் அவர் சொல்லி கொடுக்கும்போது இதுக்கு எப்படி ஒப்பிடுறாங்கன்னா, ஒரு பிரசிடென்ட்டை நம்ம பார்க்கணும்னா அப்பாயின்மெண்ட் எடுத்துதான் பார்க்கணும், நேரா பார்க்க முடியாது இல்லையா. அங்க ஒரு ரூல்ஸ் இருக்கும்போது சாதாரண இங்க இருக்கிற ஒரு ஸ்கூல்ல காலேஜ்ல போயிட்டு வரணும்னா, பிரபு கொஞ்சம் மியூட் பண்ணிட்டு பேசுங்க. காலேஜ்ல போகணும்னா இத்தனை மணிக்கு போகணும், இந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு போகணும்னு சொல்றாங்க இல்லையா. அது மாதிரி ஆன்மீக வாழ்க்கையில கூட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு இல்லையா. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி போனோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து நம்ம கடவுள் கிட்ட போலான்றத சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காரு, இஸ் ஓம்னிபொட்டன்ட். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, முட்டாள்கள் அப்புறம் பொறாமக்காரர்கள் ஹரே கிருஷ்ணா பிரபு மியூட் பண்ணிக்கோங்க. வந்து கடவுளுக்கு கண்ணு இல்ல, காது இல்ல, வாய் இல்ல, அது மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் வந்து நான்சென்ஸ்ன்னு சொல்றாங்க. அத வந்து அதுக்கு வந்து என்ன சொல்றாங்க, சகம் வாச்சம் ஸ்பிரணியம் வதந்தின்னு சொல்றாங்க. சோ கடவுள் வந்து அப்படியெல்லாம் இல்ல. நம்ம ஜெகநாத் லீலையில பார்த்திருக்கோம் நிறைய, அந்த முற்றத்துலதான் வந்து பழத்தை அர்ப்பணிச்சிருப்பாங்க இல்லையா. அவர் கோயில்ல இருந்து கை அவ்வளவு அளவுக்கு பெருசா வந்து அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டுருக்காருன்றதை நம்ம பாக்குறோம் இல்லையா. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பக்தனுக்கோசம் பிரசாதத்தை தனியா எடுத்து வச்சு மாதவேந்திரபுரி வந்து அந்த ஆஃபர் பண்ணும்போது, ஐயோ இது நான் டேஸ்ட் பண்ணி இருந்தா நான் கூட என் கோயில்ல போய் அப்படி செஞ்சு கொடுப்பேனேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்ப யோசிச்ச பிறகு அப்புறம் யோசிக்கிறேன், நான் யோசிச்சது தப்புன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் தன் பக்தனுக்கோசம் ஒரு பானையை எடுத்து வச்சாரு இல்லையா. அதனாலதானே நம்ம சொல்றோம் சோர் கிஷோர் கோபால் கிருஷ்ணன் சொல்லிட்டு பக்தனுக்கோசம் பாயசம் திருடினாருன்றது. சோ கடவுளுக்கு எல்லா கண்களும் இருக்கு, நமக்கே எல்லாம் இருக்கும்போது அவர்கிட்ட வந்த பிரிஞ்ச சக்திகள் இல்லையா. வி ஆர் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் பகவான் கிருஷ்ணர். நமக்கு இருக்கும்போது நம்ம வந்து சிருஷ்டி பண்ணவருக்கு இல்லாம இருக்காதா இல்லையா. அது மாதிரி பேசுறது தப்புன்றதும் சொல்றாரு. ஓகே, அவருடைய முக்கியமான வேலை என்னன்னா தன்னுடைய பக்தர்களை காக்கணும். யுகம் யுகம் தோறும் வருவேன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்லோகம் படிப்போம் இல்லைங்களா. தன்னுடைய பக்தர்களை காக்கிறதுக்கோசமும் எதிரிகளை அதாவது அசுரர்களை அழிக்கிறதுக்கோசமும் தர்மத்தை வந்து நிலைநாட்டுறதுக்கோசம் வருவேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, சோ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓம்னிபொட்டன்ட் சொல்றோம். எத்தனையோ அசுரர்களை சின்ன வயசுல இருந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ அசுரர்களை அவர் வதம் பண்ணாரு. எல்லா அசுரர்கள் வந்து பாத்தீங்கன்னா யாரும் வந்து வெற்றி அடைஞ்சதில்லை கிருஷ்ணரை கொல்லணும்ன்ற விஷயத்துல இல்லையா. அப்புறம் பாத்தீங்கன்னா கடவுளை வந்து சில விதமான வார்த்தைகள் கொண்டு நம்ம ப்ரே பண்ணணும்னு சொல்றாங்க. அதாவது நமக்கு தெரிஞ்சதோ புரிஞ்சதை வச்சு சொல்லக்கூடாது, என்ன தகுதியானதோ அந்த ஏற்ற வார்த்தைகளை சொல்லணும்னு சொல்லிட்டு. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உத்தம ஸ்லோகா
உத்தம ஸ்லோகான்னு சொல்லிட்டு இந்த பேராகிராஃப்ல வருது பாருங்க. Another name for Krishna is Uttama Sloka, which indicates that he is worshipped with the best selected verse. நிறைய இருக்கு. நம்ம சில நேரத்துல நம்ம இலையில நிறைய ஃபுட் இருந்தாலும் நமக்கு எது பிடிக்குமோ அதை தானே ஃபர்ஸ்ட் சாப்பிடுவோம் இல்லையா? அது மாதிரி அவருக்கு உகந்தது நிறைய வார்த்தைகள் இருக்கு இல்லையா? சகஸ்ர நாமங்கள் இருக்கு. அதுல வந்து எது பெஸ்ட்டோ அதை எடுத்து சொல்றது படிக்கிறது பெஸ்ட்ன்னு சொல்றாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் நவவித பக்தி, ஸ்ரவணம் கீர்த்தனம் சொல்லிட்டு இல்லையா? சோ அதுல வந்து பெஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? ஸ்ரவணம் கேட்கணும். கேட்கறத வந்து காதால கேட்கணும். அதுதான் ஸ்பிரிச்சுவல் ஹியரிங். நம்ம வேதங்கள் ஸ்ருதி எல்லாம் வந்தது ஃபர்ஸ்ட் ஹியரிங், அப்புறமா தான் வந்து ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் சொல்லிட்டு போயிட்டே வருது இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் இஸ் த பெஸ்ட். ஸ்ரவணம் பண்ணணும். அப்புறம் கடவுள் வந்து சச்சிதானந்தம். ஓகே, அவர் வந்து ஷியாம சுந்தர் ஃபார்ம்ல இருக்காரு, தலையில மயில் பயிலி வச்சிட்டு இருக்காரு, கையில புல்லாங்குழல் வச்சிருக்காரு, எப்பவுமே ஆனந்தத்தோட இருக்கிறார். சோ நம்ம அவர்கிட்ட இருந்து வந்த பங்குகள் நம்மளும் ஆனந்தமா இருந்து அவர்கிட்ட போய் சரணடையணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. மாதாஜி நெக்ஸ்ட் கிளாஸ் இருக்கா மாதாஜி 6 மணிக்கு? மாதாஜி என்னுடைய 6 மணிக்கு மாதாஜி வந்தாச்சு. மாதாஜி வந்தாச்சு. மாதாஜி தாரணேஸ்வரி மாதாஜி வந்தாச்சு. 6 மணிக்கு கிளாஸ் இருக்கு. ஓகே மாதாஜி. சோ அப்ப நம்ம 36 ஸ்லோகம் நெக்ஸ்ட் கிளாஸ் பாத்துக்கலாம் மாதாஜி. சாப்டர் 15 இன்னும் முடியல நமக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. हरे कृष्णा, दंडवत प्रणाम माताजी। हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। प्रणाम माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी।